Hello guys, good evening. Welcome back to my channel. Pradeep again from Candy. So happy new year. புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்? நாங்கள் இப்போ இருக்கோம் நாரம்பனாவையில், கண்டி டிஸ்ட்ரிக்டில் செல்தனிய என்னும் பிரதேசத்தில் நாரம்பனாவை நீர்வீழ்ச்சி அருகே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ திகனையிலேருந்து எத்தனை கிலோமீட்டர்? திகனையிலேருந்து 15 கிலோமீட்டர் இருக்கும். ஓகே. ஸோ அமேசிங் பிளேஸ் கைஸ். விசிட் பண்ணுங்கள் இந்த ஏரியாவுக்கு மறக்காம. ஸோ திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் வீடியோ இன் ஸ்ரீலங்கா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி திகனையிலேருந்து ஒரு 7 to 8 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும் நினைக்கிறீங்களா? ஆல்மோஸ்ட் 10-12 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் திகனையிலேருந்து. வந்து உள்ளுக்கு நீங்கள் ரோட்டில் இறங்கி உள்ளுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் போல் நடந்து வரணும். வந்தால் இந்த அழகான இடத்த உங்களுக்கு பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு போயிடும்.
சரி